வெல்கம் பேக் டு கிளாட் லைஃப் ஸ்டைல். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலோட ஃபஸ்ட்டு ரிவ்யூ ப்ராடக்ட் இது. என்னோடய சொந்த எக்ஸ்பீரியன்ஸில் உங்களுக்காக நான் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். நம்ம நிறைய கெட்டில் யூஸ் பண்ணியிருப்போம். டிஃப்ரெண்ட் பிராண்ட்ஸில் கிடைக்கிது, டிஃப்ரெண்ட் ப்ரைஸில் கிடைக்கிது. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது கெட்டிலோட அப்டேட் வெர்ஷன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ப்ராடக்டை பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிறது Pigeon மல்டி எலக்ட்ரிக் கெட்டில். இது Pigeon பிராண்ட். இது எந்த பெய்ட் ப்ரமோஷனும் கிடையாது. இது நான் வாங்கி யூஸ் பண்ணி பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் ஷேர் பண்ணுறேன். நம்ம நார்மல் கெட்டில் மேலே அதோட மவுத் அகலம் கம்மியாக இருக்கும். நம்ம கை விட்டு வாஷ் பண்ண மட்டும்தான் முடியும். அதில் இவ்வளோ ஒர்க்லாம் நம்ம பண்ண முடியாது. இதில் மவுத் நல்லா அகலமாக இருக்கிறதுனால நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு லிட் கொடுத்துருக்காங்க. இது டெம்பர் கிளாஸ் லிட்டு. ஸ்ட்ரீம் வெளியே போகிறதுக்கு ஒரு ஹோல் கொடுத்துருக்காங்க. நல்லா கெட்டியாக நல்லாயிருக்கு. இதோட இந்த குக்கிங் பாட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலானது, ரஸ்ட் ப்ரூஃப், துரு பிடிக்காது. இதுக்கு 2 அட்டாச்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு கப் ஒன்று, ஒரு ஸ்டாண்ட் ஒன்று. இதில் உள்ளே பார்த்தீங்கன்னா மினிமம் மேக்ஸிமம் நீங்கள் இவ்வளோ தூரம் வரைக்கும் வர்ற மாதிரி நம்ம குக்கிங் வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு அளவு மாதிரி கொடுத்துருக்காங்க. நார்மல் கெட்டிலில் நீங்கள் டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆட்டோமேட்டிக் ஆன் ஆஃப், தண்ணி சூடானவுடனே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். இதில் அப்படி கிடையாது. நீங்கள் பண்ணுற குக்கிங்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்ண முடியும். 70 டிகிரி, 100 மேக்ஸிமம் ஹீட் வரைக்கும் வைக்கலாம். கூட்டி வைக்கலாம், குறைச்சும் வைக்கலாம். இங்கே இண்டிகேட்டர் லைட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா இதுதான் பேஸ். இந்த காப்பர் ரிங்கு வழியாக தான் நமக்கு சப்ளை வரும். இந்த கீழே இருக்க பார்ட்டோட இது போய் அட்டாச் ஆயிரும். 360 டிகிரிக்கு நீங்கள் ரொட்டேட் பண்ண முடியும். இந்த பக்கம் தான் வைக்கணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் எந்த பக்கம் வேணால் இப்படி ரொட்டேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணும்போது இந்த பாட்டம் மட்டும் வெட் ஆகாத மாதிரி நம்ம யூஸ் பண்ணணும். சப்போஸ் வெட்டாச்சுன்னா உடனே நம்ம டிஷ்யூ வச்சு க்ளீன் பண்ணணும். அப்போ தான் நமக்கு நிறையா நாளைக்கு இந்த கெட்டில் உழைக்கும். கெட்டிலோட கீழ் பார்ட்டு ரவுண்ட் பேஸ் கொடுத்துருக்காங்க. இது வழியாக தான் கரண்ட் சப்ளை வரும். ஒயர் நல்ல லென்த்தில் நல்லா கொஞ்சம் லென்த் இருக்குது. நம்ம ப்ளக் பாயிண்ட் ஈஸியாக யூஸ் பண்ணிக்க முடியும். பின் நார்மல் ப்ளக் பின் தான் கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய யூஸஸ் இருக்குது. அவசரத்துக்கு நூடுல்ஸ் பண்ணலாம், முட்டை வேக வைக்கிறது, ஒரு பச்சை பட்டாணி வேக வைக்கிறது, டீ போடலாம், கொஞ்சமாக ரைஸ் வைக்கலாம், புலாவ் கொஞ்சமாக ஒரு சின்ன கிளாஸ் அளவுக்கு ஒரு புலாவ் பண்ணலாம். பேச்சுலர்ஸ்க்கு இது நல்லா யூஸ் ஆகும். மெயினாக இது ட்ராவல் ஃப்ரெண்ட்லி. குழந்தைங்க வச்சுருக்கீங்க, நீங்கள் வெளியில் போகிறீங்க, ஒரு ஹோட்டல் போகிறீங்க, ஃபுட்டு ஒத்துக்காது, ஹோட்டல் ஃபுட் குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியாது. அந்த டைமில் நீங்கள் ரூம்லேயே வச்சு அழகாக குக் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஹேண்டியாக இருக்கிறதுனால நீங்கள் ஒரு சின்ன பேக் இருந்தால் போதும், வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த 2 அட்டாச்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டீமராகவும் யூஸ் பண்ணலாம். ஸ்டீம் பண்ணும்போது இந்த ஸ்டாண்டை இங்கே வச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டு, இவங்க பிளாஸ்டிக் கப் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்டெயின்லெஸ், இது எனி கப்பு இதுக்கேற்ற மாதிரி வச்சுட்டு ஸ்டீம் பண்ணிக்கலாம், எக் பாயில் பண்ணிக்கலாம். இது மாதிரி நிறைய மல்டி பர்பஸில் இது யூஸ் ஆகும். இது மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா வைட் மவுத் தான் இதோட ப்ளஸ் பாயிண்ட். இது அகலமாக இருக்கிறதுனால தான் நம்மளால் இது பண்ண முடியுது. இது நிறையா பிராண்ட்ஸில் கிடைக்கிது, ப்ரெஸ்டீஜில் கிடைக்கிது, நிறையா பிராண்ட்ஸில் கிடைக்கிது. நான் இது யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நல்லாயிருக்கு. இதில் ஒரு சின்ன டெமோ பார்க்கலாம் வாங்க.
குயிக்காக நம்ம கெட்டிலில் டீ போட்டாச்சு. இது மாதிரி நம்ம மல்டி பர்பஸாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.